ஹாய், வெல்கம் டு ரீனாஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம் சுக்கு காஃபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். தனியா, கோரியாண்டர் சீட் 2 ஸ்பூன், கியூமின் சீட், ஜீரகம் 1 ஸ்பூன், பிளாக் பெப்பர், கார்டமம் 3, க்ளோவ்ஸ் 1, ட்ரை ஜிஞ்சர், பாம் ஜாகரி, பனை வெல்லம் அல்லது கருப்பட்டி, இது எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் கற்பூரவல்லி இலை, இதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா துளசி இலை, இதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நீங்கள் வெத்தலை கூட ஆட் பண்ணிக்கலாம். அது இப்போ இல்லாததுனால நான் ஆட் பண்ணலை. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். ஃபைன் பவுடரெல்லாம் பொடிச்சு எடுக்க வேண்டாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதில் இப்போ 5 கிளாஸ் தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க பவுடர் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கற்பூரவல்லி இலையும் துளசி இலையும் கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ அந்த 2ஐயுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த கருப்பட்டியை சின்ன சின்ன பீஸாக உடைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நாம் இந்த ஸ்டேஜில் கருப்பட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் இதை அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லாவே மாறிடுச்சு. இப்போ நமக்கு டேஸ்டான சுக்கு காஃபி ரெடி ஆகிடுச்சு. இதை நாம் டீ ஃபில்டர் வச்சு நாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல சுவையான சுக்கு காஃபி ரெடி ஆகிடுச்சு. இது காஃப், த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாத்துக்குமே நல்ல ரெமெடியாக நாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். அது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.